ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம், ஒரு என்வலப் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஃபாதர்ஸ் டே கிஃப்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2 இது. பார்ட் 1 பார்க்கலன்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நான் ஒரு ஆரிகமி ஷீட் தான் யூஸ் பண்ணுறேன். நான் ஃபோல்ட் பண்ணுற மாதிரியே நீங்கள் வீடியோ பார்த்து பொறுமையாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஃபோல்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்குறேன். இப்போ நான் ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும் என்வலப். நம்ம கீழே ஒரு ஓப்பன் மாதிரி இருக்குல்ல, அதை நம்ம கம் அப்ளை பண்ணி விட்டுருந்தோம். அதான் நம்மளுக்கு பேஸாக இருக்க போகுது. இப்போ மேலே ஓப்பன் க்ளோஸாக ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் நீட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதை உள்ள நம்மளுக்கு தேவையான லெட்டர்ஸ் வைக்க போகிறோம். ஸோ நான் என் ஃபாதருக்கு லெட்டர் எழுதியிருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபாதருக்கு லெட்டர் எழுதலாம். இப்போ நான் லெட்டர் எழுதிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் பேட்டர்ன் பேப்பரில் தான் எழுதியிருக்கேன். எனக்கு பேட்டர்ன் பேப்பர் கிராஃப்டாகவும் ஆகிடும், ஃபாதர்ஸ் டே கிஃப்ட் ஐடியா பார்ட் 2 ஆகும் உங்களுக்கு கிடைக்கிறோம். இப்போ நான் நல்லா இதை ஃபோல்ட் பண்ணிவிட்டு என்வலப் உள்ள வச்சிடுறேன். நீங்கள் பெரிய என்வலப் பண்ணுறீங்கன்னா ஃபோல்ட் பண்ணாமலே வைக்கலாம். நான் சின்ன என்வலப் தானே பண்ணியிருக்கேன், அதனால் பேப்பரை உள்ளே போகாதான் நல்லா ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நம்ம லாஸ்ட் ஒன் மெத்தட் மட்டும் பண்ணிடலாம். என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஆரிகமி ஷீட் எடுத்து நம்ம ஹார்ட்டிங் ஷேப் வரைய போகிறோம். உங்களுக்கு ஹார்ட்டிங் ஷேப் வரலன்னா வேறு ஏதாவது ஷேப் வரைஞ்சிக்கோங்க. சர்க்கிள் வரைஞ்சிக்கோங்க பெட்டராக. அப்புறம் நம்ம கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணி இதை க்ளோஸ் பண்ணிட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.